கண்டினியூஸ் காஃப் டியூரிங் ப்ரெக்னென்சி. ஸோ இது வந்து ஒரு 10ல் ஒரு 4 பேருக்கு வர காமன் சிம்டம் தாங்க. கண்டினியூஸ்னால் எப்படின்னா சில பேரால் பேசவே முடியாது, மூச்சே விட முடியாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை போய் பார்த்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. பட் இந்த கண்டினியூஸ் காஃப் வந்து உங்கள் குழந்தைய அஃபெக்ட் பண்ணுமானா சில பேருக்கு அது கிடையாதுங்க. சில பேருக்கு வந்து யாருக்கெல்லாம் அஃபெக்ட் ஆகும்னா இந்த நிமோனியா, ஆஸ்துமா இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக அந்த குழந்தைய அஃபெக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு டேப்லெட்டுமே நீங்கள் வந்து ஃபார்மசியில் போய், அதாவது ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வேணாலும் நம்ம போய் ஃபார்மசியில் கேட்டு வாங்கி சாப்பிடணும், அது மாதிரிலாம் பண்ணாமல் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்றது உங்களுக்கும் நல்லது, உங்கள் பேபிக்கும் நல்லது. அடுத்தது இது ஹோம் ரெமடிஸில் சில டைம் வந்து சரி பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் ஒரு 2 to 3 days இருக்குது, உங்களால் டாக்டர்கிட்ட போக முடியல அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது, வார்ம் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கிறது, அண்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஹனி சாப்பிட்றது. அப்படி இல்லைன்னா இன்ஹேல்னா நீங்கள் ஸ்டீம் இன்ஹேல் பண்ணணும். விக்ஸை நான் சொல்லலைங்க, விக்ஸை வந்து நான் வந்து என்கரேஜ் பண்ணலை உங்களுக்கு. விக்ஸு வந்து யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட கேளுங்க. பிகாஸ் நெட்டில் வந்து பாதி பேர் வந்து யூஸ் பண்ணலான்றாங்க, பாதி பேர் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க. பட் உங்கள் டாக்டர் அதுக்கு அப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். வந்து இன்ஹேலர், யூக்கலிப்டஸ் ஆயில் போட்டு அந்த ஸ்டீம் எடுக்கிறது, இந்த மாதிரியான ஹோம் ரெமடிஸ் பண்ணி நீங்கள் உங்கள் காஃப் அண்ட் கோல்டை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். ஓகே, see you on next video. Bye.